Panasonicோட 1.5 டன் 5 ஸ்டார் ஏசி 1 ஹவர்ல வந்து எவ்வளோ பவர் எடுத்திருக்குன்னு பார்த்துடலாமா? இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 10:55 ஆகுது. டெம்பரேச்சர் வந்து நான் 24 டிகிரி செல்சியஸ்ல ஆட்டோல வச்சிருக்கேன். 1 ஹவர்ல எவ்வளோ பவர் எடுத்திருக்குன்னு பார்ப்போம். ஆன் பண்ணியாச்சு, லோட் போயிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் 900 வாட்ஸ் வரைக்கும் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். லைட்டா தூங்கிட்டேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 12:05 ஆகுது. ஆல்மோஸ்ட் 1 ஹவர் ரேஞ்ச் தான். ஸோ இப்போ 450 வாட்ஸ் வரைக்கும் போயிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் 0.84 யூனிட்ஸ் கன்சியூம் பண்ணிருக்கு. இந்த கன்சம்ஷன் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர், பிளேஸ், வெதரை பொறுத்து மாறும். இந்த 0.84 யூனிட்ஸ்ன்றதை நீங்க ரவுண்டா 1 யூனிட் கன்சியூம் பண்ணுது அப்படின்னு நினைச்சிட்டு 8 ஹவர்ஸ்க்கு 8 யூனிட்ஸ் கணக்கு போட்டுறாதீங்க. ஏன்னா ஸ்டார்ட் ஆகிறது தான் நிறைய பவர் எடுக்கும். பட் கண்டினியூஸ் ரன்னிங்ல வந்து பவர் கன்சம்ஷன் கொஞ்சம் கம்மியா தான் ஆகும். இது லாங் ரன்ல எப்படி பவர் கன்சியூம் ஆகுது அப்படின்றத நம்ம 8 ஹவர்ஸ் ரன் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நெக்ஸ்ட் ஷார்ட்ஸ்ல பார்க்கலாம்.